நீங்கள் நன்மை செஞ்சு ஒருத்தவங்க உங்களுக்கு விரோதமாக தீமை செஞ்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் செஞ்ச நன்மை அவங்களோட கண்டிப்பாக பேசுன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால நீங்கள் கோபப்பட்டு கத்துறதுனால நீங்கள் செஞ்ச நன்மைக்கு பிரதிபலனே இல்லாமல் போயிடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹேப்பி டு சி உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கூட உங்களோட கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள முடியாது கற்றுக் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம புதிய காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். அதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கிருபை பிரயோஜனமாக இருக்குன்றதுல உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால தான் தொடர்ந்து வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதத்தில் பிரயோஜனமாக இருக்குன்றதை சொல்லுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோஸை. ஸோ இன்றைக்கும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சவுண்டு அப்படின்னு சொல்லி அதை நம்ம பார்க்கலாம். சவுண்டு சில நேரங்களில் நம்ம கோவப்பட்டோம்னா அதை நம்ம எப்படி வெளிப்படுத்துவோம்னா ஒரே கத்தி தான் என்ன பண்ணுவோம்னா வெளிப்படுத்துவோம். அந்த சத்தம் ஆனால் அது எந்தளவுக்கு வேல்யூவான சவுண்டு அப்படின்றத நான் இன்றைக்கி சொல்லலாம்னு சொல்லி விரும்புகிறேன். நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னா அவ்வளோ எனர்ஜி நம்ம செலுத்தி கத்தி ஒரு இது பண்ணி கடைசியில் அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா தனியாக போய் நம்ம உட்காந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் உட்காந்தோம்னா கொஞ்சம் நம்ம அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னா தோணும். ஸோ நம்ம நம்மளுடைய பலத்தை பயன்படுத்தி நம்ம சத்தம் போட்டு நம்முடைய பலத்தினால இது பண்ணுறதை விட சைலன்ஸ் ரொம்ப இதை விட பவர்ஃபுல்லான வெப்பன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அது சில நேரங்களில் அந்த சிச்சுவேஷனில் நம்மளால் இதை புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த நேரத்தில் நமக்கு என்ன தான் தோணுன்னா கத்தணும் தான் தோணும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம அமைதியாக அந்த இடத்துல இருப்போம் அப்படின்னா நம்மளை அந்த இடம் லிஜெண்ட் அப்படின்ற பேர் சொல்ல ஆரம்பித்தோம். ஒரு நல்ல அறிவான நல்ல ஒரு தெளிவான ஒரு மனுஷனை, ஒரு மெச்சூர்டான ஒரு மனுஷனை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா அந்த மனுஷன்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குவாலிட்டி என்ன அப்படின்னா சைலன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அவங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறப்ப அந்த பெரிய பிரச்சனையாகவே பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு அது தெரியும், அது இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் அவங்க அதை பிரச்சனையாக ஐயோ நான் அதை எப்படி சால்வ் பண்ண போகிறேன் அப்படின்றத அவங்களுக்குள்ளே போட்டு குழப்பிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ சால்வ் பண்ணுறதுக்கு வழி ஒன்று தான் இருக்குது. என்னென்னா சைலண்ட்டாக பி சைலண்ட் அப்படின்றது தான் ஒரு பெரிய ஒன்று. நம்ம சைலண்ட்டாக இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா திங்க் பண்ணணும், என்ன செய்யணும் அந்த நேரத்தில் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணணும். நம்ம ஒரு சில நேரத்தில் அதை செய்கிறதில்ல, நம்ம கோவப்பட்டு அந்த கோபம் என்ன ஆயிடுதுன்னா சில உறவுகளையே என்ன பண்ணிடுதுன்னா இழக்கிற அளவுக்கு என்ன பண்ணிடுதுன்னா கொண்டு போய் விட்டுறது. சில நண்பர்களை நம்ம இழந்து போய் நம்ம நின்று அதுக்கப்புறம் நம்ம ஐயோ நம்ம இப்படி இழந்துட்டோமே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய தருணங்களில் என்ன பண்ணிடுதுன்னா கொண்டு போய் விட்டுறது. அதனால் உங்கள் சத்தம் குறைஞ்சு சைலன்ஸ் அதிகமானுச்சு அப்படின்னா உங்கள் சைலண்ட் அநேகரை அதாவது தொடுறதா அல்லது அது உங்களோட லிஜெண்ட் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு பெரிய லிஜெண்ட்னா தமிழ் மேதை அப்படி சொல்லுவாங்க, மேதையாக உங்களை நிறுத்துகிறதுக்கு அது கண்டிப்பாக உதவும் அப்படின்றல சந்தேகமே இல்லை. லாசர் மரித்து போயிட்டார். மரித்து போன தருணத்தில் அங்கே ஒரே அழுக சத்தம், அப்படியே பயங்கரமான சத்தம், இறைச்சல் சத்தம் தான் இருந்திருக்கும். அவர் ஆண்டவரே டென்ஷன் பண்ணுற அளவுக்கு அவங்க எழுதிட்டு இருந்திருக்கேன். ஸோ அந்த இடம் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அங்கே பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, அப்படி பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் கடைசி வரைக்கும் அப்படியே அமைதியாகவே இருக்கிறார். அந்த இடத்துல மார்த்தாள் மரியாள் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க நீங்கள் இருந்தால் மறிச்சிருக்க மாட்டாங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அந்த சூழ்நிலை ஆண்டவர் சொல்கிறாரு நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டவர் அந்த இடத்துல ரொம்ப காமாக அந்த இடத்த என்ன பண்ணுறாருன்னா ஹேண்டில் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அந்த இடம் ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா அந்த இடத்துல ஆண்டவர் தெரியும் இது பிரச்சனை தான், நான் இருந்தால் சரி பண்ணியிருக்கலான்னு தெரியும். பட் இருந்தாலும் அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணுறாருனா சைலண்ட்டாக இருக்கிறான். ஆண்டவருக்கு தெரியும் நான் என்ன செய்யணும் அப்படின்றது ஆண்டவருக்கு தெரியும். அப்படின்றதுனால ஆண்டவர் போகிறாரு, கல்லனுடைய இந்த கல்லை புரட்டி போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் கல்லை புரட்டி போடுறாங்க. லாசர் வெளியே வான்னு சொல்கிறாரு. லாசர் வெளியே வர்றாரு. லாசர் உயிரோடு எழும்புறாரு. இந்த காரியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு மரணத்திற்குரிய சூழ்நிலையானாலும் அந்த மரணத்துக்குரிய சூழ்நிலையில் நம்ம எந்த அளவுக்கு காமாக, அதாவது இந்த காமில் என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த அமைதி, இந்த சைலன்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா ஃபெய்த் இருக்குது.
இந்த சைலன்ஸ் வந்து நமக்கு வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஃபெய்த்தை குறிக்குது. ஏன் நம்ம பதறோம், ஏன் கத்துறோம் அப்படின்னா பதறதுனால தான் கத்துறோம். ஏன் பதட்டம் வருதுன்னா நம்பிக்கை இல்லாதனால தான் பதட்டம் வருது. நம்ம நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னா நமக்கு பதட்டம் வராது. பதட்டம் வராதனால நமக்கு சத்தம் என்ன பண்ணுதுன்னா வராது. எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையிலையும் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கும் அப்படின்னா நம்மளால் வந்து நம்ம வந்து கத்தி நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி நம்ம யாரையும் குற்றப்படுத்தி நம்ம யாரையுமே அந்த அந்த காரியங்களுக்குள்ளே நம்ம போக மாட்டோம். யாரையும் இழந்து போகிறதுக்கு நேரம் நம்ம போக மாட்டோம் அப்படின்றது தான் ஒரு பெரிய உண்மை. ஆண்டவர் வந்து ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த ஊருக்கு போனோன்னா அங்கே வந்து லேகியோன் பிசாசினால் பாதிக்கப்பட்ட லேகியோனால் பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அவனை சொல்கிறாரு, அவனை குணமாக்குறாரு. அவனுக்குள்ளே இருந்த அந்த பிசாசுகளை என்ன பண்ணுறாரு, பண்டை கூட்டத்துக்குள்ள அனுப்புகிறாரு. அவன் குணமானதுக்கப்புறம் அவன் சுகமாயிட்டான். அவன் சுகமானதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து பயந்து என்ன பண்ணுறாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை வெளியே அனுப்புகிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை வெளியே அனுப்பிட்டாங்க. அப்போது வந்து ஆண்டவர் வந்து இப்படி நினச்சிக்கலாம், நான் நன்மை செய்கிறேன், இவங்க எனக்கு தீமை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், ஒரு பெரிய சத்தம் போட்டிருக்கலாம். நம்ம வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு நன்மை செஞ்சுட்டோம், அவங்க நமக்கு விரோதமாக தீமை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுருவோன்னா அப்படியே அவங்களுக்கு விரோதமாக பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஆகி அப்படியே என்ன பண்ணிடுவோன்னா நம்மளுடைய கோபத்தை என்ன பண்ணுவோம் வெளிப்படுத்துவோம். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அது காட்டவே இல்லை. ஒரு நன்மை செஞ்சாச்சு, அந்த நன்மை என்ன பண்ணணும்னா என்னை பற்றி பேசும் அப்படின்றது ஆண்டவருக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த 2 காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது 2 காரியம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காரியம். என்ன அப்படின்னா மரணத்திற்கு ஏதுவான காரியமாக இருந்தாலும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்குன்னா பதட்டம் இல்லாமல் இருப்பீங்க, சத்தம் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்றத சொல்கிறேன். இன்னொரு காரியம், நீங்கள் நன்மை செஞ்சு ஒருத்தவங்க உங்களுக்கு விரோதமாக தீமை செஞ்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் செஞ்ச நன்மை அவங்களோட கண்டிப்பாக பேசுன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால நீங்கள் கோபப்பட்டு கத்துறதுனால நீங்கள் செஞ்ச நன்மைக்கு பிரதிபலனே இல்லாமல் போயிடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் பல காரியங்களை பேசலாம். இப்படிப்பட்ட காரியங்களை உங்களோட பழகுகிறவர்களுக்கு, உங்களோட நெருங்கியவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.